கைஸ் இங்கே பாருங்கள், இது பார்த்தீங்கன்னா crompton ஃபேனு. crompton இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு crompton. ஸோ இந்த ஃபேன் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக உழைக்கிது. கிட்டத்தட்ட ஒரு 2-3 இயர்ஸாக போட்டாச்சு. ஸோ நல்லாவே இருக்குது இந்த ஃபேனு. ஸோ இங்கே பாருங்கள், உங்களுக்கு கிட்ட வேணால் காமிக்கிறேன். ஒரு ஸ்டீல் ராடில் தான் பார்த்தீங்கன்னா கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபேன் சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஃபேன் வீடியோஸ் தான் நிறைய டைம் பார்க்குறாங்க. ஸோ அதனால தான் நம்ம சேனலில் ஃபேன் வீடியோ போட்டிருக்கோம். ஸோ உங்களுக்கு ஏதாச்சும் வீடியோ போடணுன்னா கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் கேட்குற வீடியோ கண்டிப்பாக வரும். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம 1K ரீச் ஆனாமோ, நம்ம 1K சப்ஸ்கிரைபர் ரீச் ஆகும்போது தான் ஃபேஸ் ரிவ்யூவில் இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஒரு ப்ளூ ஐஸ்லாண்ட் ஸ்ட்ரெயின் ப்ரூஃப் ஷர்ட்டு பார்த்தீங்கன்னா கிவ்அவே பண்ணலான்னு இருக்கேன். ஸோ மறக்காமல் உங்களோட சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணி, ஸோ அந்த கிவ்அவே வின்னரை நீங்களாக கூட இருக்கலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.